வாங்க எல்லோரும், இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நோட்டிஃபையர் பேனலில் எப்படி டிசேபிள் போடலாங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். மெனு எடுத்துக்கோங்க, ப்ரோக்ராம் அலர்ட் ஸ்டேட்டஸ் போங்க, பாஸ்வேர்டு 81 8 தடவை கொடுங்க. நெக்ஸ்ட்டு அப்செட் அல்டர் ஸ்டேட்டஸ் மெனு டிசேபிள் எனபிள். நெக்ஸ்ட்டு என்ன நோடு நம்பரை போட்டுக்கோங்க. நோடு 1னா நோடு 1, நோடு 2னா நோடு 2, அதுக்கு அந்த ப்ரோ போட்டுக்கோங்க. அடுத்தது லூப் நம்பர் போட்டுக்கோங்க. அடுத்தது டிவைஸ், நீங்கள் டிவைஸ் டைரெக்டரை நீங்கள் டிசேபிள் பண்ணணுன்னா டிரெக்டர்னு வரும், இல்லை மாடல் அப்படின்னா நீங்கள் இங்கே சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். இதை அழுத்துனீங்கன்னா இங்கே சேஞ்ச் ஆகும். மாடல் வந்துச்சிங்களா, மாடல் எம், லூப் நம்பர், மாடல் நம்பர். அதே போல் நீங்கள் ரெண்டுமே பண்ணிக்கலாம். நம்ம இப்போ டிரெக்டரை இப்போ டிசேபிள் போடுவோம். நோடு 1, லூப் 1, டிவைஸ் 1, அப்செட் கொடுங்க. அது எந்த லொக்கேஷனுங்கிறதோட வந்துடும். ஃபயர் கமாண்ட் ரூம் டிசேபிள் எஸ் கொடுத்தீங்கன்னா டிசேபிள் ஆகிடும். ஓகேங்களா, இப்படி தான் நம்ம டிசேபிள் பண்ணணும். நம்ம எனபிள் பண்ணியாச்சு. இப்போ திரும்ப டிசேபிள் பண்ணியாச்சு. இப்போ நம்ம திரும்ப எனபிள் பண்ணோம்னா எப்படிங்கிறத பார்க்கலாம். அதே தான் மெனு, ப்ரோக்ராம் அலர்ட் ஸ்டேட்டஸ் 1 வந்து 8 டைம் கொடுங்க. ஆப்சர் கொடுங்க. ஆல்டர் ஸ்டேட்டஸ் மெனு டிசேபிள் எனபிள் ரெண்டுமே ஒரே பாயிண்ட் தான். அதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் சேம் நம்பரை போட்டு எந்த நம்பர் டிசேபிள் போட்டிங்களோ அதே சேம் நம்பரை போட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே டிசேபிள் கேட்குதுங்களா, நீங்கள் ஆல்ரெடி டிசேபிள் போட்டு வச்சிங்கன்னா இந்த இடத்துல எனபிள்னு வரும். நீங்கள் எனபிள் கொடுத்து எஸ்ஸா நோ கேட்கும், எஸ் கொடுத்தீங்கன்னா எனபிள் ஆகிடும். நோட்டிஃபையருக்கு இப்படி தான் டிசேபிள் அண்ட் எனபிள் பண்ணணும்.